இந்த படத்தை எல்லாம் சின்ன சின்ன அமௌண்டா பிரிச்சு உலகம் பூரா இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். அந்த படத்தை அப்படியே திருப்பி சிவாஜி ஃபவுண்டேஷன் அக்கௌண்ட்டுக்கு டொனேஷனா இந்தியாவுக்கு அனுப்ப சொல்லுங்க. இந்த கருப்பு படம் எல்லாம் வெள்ளையா மாறிடும். டோன்ட் வரி சிவாஜி, இனி நாங்க பாத்துக்கிறோம். தேங்க்யூ. நீ கொட்டாயிடுறா. Hi, I'm Shivaji Badi. Cool. Hi, Chef. You got a